யாருமா வெளியே? யாரோ ரோட்ல போறவங்கப்பா, தவிக்குதுன்னு தண்ணி கேட்டாங்கப்பா. அட அவங்கெல்லாம் நம்மால் இல்ல போலம்மா. சொம்பள தண்ணி கொடுக்காத, ஒரு கப்பல் ஊத்தி கொடு. சரிங்கப்பா. ஏமா தண்ணியை கொடுத்தமா வந்தமான் இருக்கணும். வா. வந்துட்டேன்ப்பா. சீக்கிரம் இங்க இருந்து போ, நம்ம ஈவினிங் பார்க்ல மீட் பண்ணலாம். என்னடி உங்க அப்பா ஜாதி பார்த்தா தண்ணி கூட தருவாரா? அதான் நான் சொன்னேன்ல, எங்க வீட்டுல எல்லாரும் அப்படிதான். இதுல எங்க கேஸ்ல மாப்பிள்ள வேற பாத்துருக்காங்க. நம்ம பேசாம ஓடி போயிடலாமா? எங்க தேடி நம்ம பொண்ணை காணுங்க. அப்பா, அக்கா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கும் போலையாமாப்பா? செல்ல புள்ள எங்கேயும் போகல, கீழ் ஜாதி பையனோட ஓடி போயிட்டா. நான் ஒரு பையனை விரும்புறேன்ப்பா. அவன் கீழ் ஜாதிங்கிறதுனால நீங்க ஒத்துக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்ப்பா. அதனாலதான்ப்பா நான் இந்த முடிவுக்கு வந்தேன். என்னை மன்னிச்சிருங்கப்பா. நான் இந்த பையனோடவே சந்தோஷமா வாழ்ந்துக்கிறேன். என்னை யாரும் தேட வேண்டாம். அப்படி இதோ வந்துட்டே இருக்கேன். அவளை கொல்லாத விடக்கூடாது. உங்க அக்கா வேற ஜாதி பையனோட மோப்பம் பிடிச்சி போயிட்டா. சரிங்கப்பா, அவளை உயிரோடையே விட மாட்டேன். இவங்களா? ஹலோ அப்பா, அவங்க 2 பேரும் இங்கதான் இருக்காங்க. அவங்க அங்கதான் இருக்காங்களா? அவளை அங்கேயே வெட்டி போடு, வர்றேன். அவளை கொன்னுட்டியா? கீழ் ஜாதிக்காரனை நம்பி போனாலே அவளை கொன்னுட்டியாடா? சொல்லு. உங்களை கொலை பண்ண சொன்னாங்க. உங்களை கொலை பண்ணதான் நான் இங்க வந்தேன். இப்பதான் புரிஞ்சு ஜாதி வெறியே என் மண்டையில ஏற்றி விட்டுருக்காங்கன்னு. கூட பிறந்து ஒன்னாவே வளர்ந்தோம். நான் எப்படிக்கா உன்னை கொலை பண்ணுவேன்? ஜாதி வெறி பிடிச்ச மிருகம் கூட வாழ்றதை விட இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன் கூட நீ வாழ்றது எனக்கு சந்தோஷம் தான்க்கா. மாமா, எங்க அக்காவை தூரமா கூட்டிட்டு போயிருங்க, இல்லைன்னா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இங்க வாங்க, போயிடலாம். ஒரு நிமிஷம் இருமா. அட நாயே, அவளை கொல்ல சொன்னா விட்டுட்டு வந்திருக்க. ஐயடியா, இப்ப நீ அவளை குத்தி போட்டா மட்டும் ஜாதிக்காக பெத்த பொண்ணிய கொண்டுட்டான்னு சொல்லிட்டு என்ன சிலையா வைக்க போறாங்க? வாழ்றது ஒரு வாழ்க்கை, ஜாதிய வாழ வைக்காம காதல வாழ வைங்க.